18 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தை குஞ்சுகள், கருத்து பேசும் பூமர் அங்கிள்ஸ் மற்றும் மாதர் சங்க ஆன்டிஸ் இப்போவே வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நம்ம பிட்டு படம். வணக்கம் மக்களே. பெல்ல சாவ் பெல்ல சாவ் பெல்ல சாவ் சாவ் அப்படின்ற மாதிரியே சாவடிச்சிட்றாங்க ஒரு முக்கிய கேரக்டர் நம்ம மணி ஹெய்ஸ்ட் சீசன் 5 பார்ட் 1ல். ஆமாங்க, செப்டம்பர் 3 ரிலீஸ் ஆயிருக்கு நம்ம மணி ஹெய்ஸ்ட் சீசன் 5. பார்த்தீங்கன்னா பார்ட் 1 மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சீசன் 5 2 பாட்டு ரிலீஸ் பண்ணுறாங்களா, ஏன்னா இதுதான் மணி ஹெய்ஸ்டோட கடைசி சீசன். இவ்வளோ நாள் அழகாக ஃபஸ்ட் சீசனில் இருந்து ஜிஎம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருந்த நம்ம டோக்கியோ தான் அந்த துரதிர்ஷ்டசாலி. சீசன் 5ஓட டேக்லைனே லிவ் மெனி லைஃப்ஸ். இது டோக்கியோக்கு பொருந்தும். ஏன்னா அவள் ஃபஸ்ட்டு பேங்க் திருட்டு, அவள் பாய் ஃப்ரெண்ட் ரெனேவோட திருடுறா, மாட்டிக்கிறான், அவன் சாப்பிட்றான், அப்புறம் ப்ரொஃபஸரோட சேர்றா, ரியோவோட இணையறா, இப்போ மொத்த டீமையும் வழி நடத்துறா. எவ்வளோ விதமான வாழ்க்கை நடைமுறை அவளுக்கு. சீசனோட ஸ்டார்டிங்லேருந்தே டோக்கியோட பேக் ஸ்டோரிஸ்லாம் வருது. அவள் ஃபஸ்ட்டு பாய் ஃப்ரெண்டோட டின்னர் சாப்பிட்டது, ரொமான்ஸ் பண்ணது, அப்புறம் ப்ரொஃபஸரை மீட் பண்ண முதல் நாள், அப்புறம் ரியோவோட காதல். இங்கே அலிஷியா ப்ரொஃபஸரை பிடிச்சி வைக்க டக்காவை பற்றி சொல்கிறான். அவன் யாருன்னா இவனால் இந்த போலீஸ் கூட இருப்பான் மொட்டையன், அவன் தான். ராக்கேல் போனதுக்கப்புறம் அவன் தான் ஹெட் பண்ணிகிட்டு இருந்தான். அவன் தான் அலிஷியாவை கூப்பிட்டதும். பார்த்தீங்கன்னா ஆர்மியவே எங்கள் டீமுக்கு எதிராக திருப்பியிருக்கான், அவனை யூஸ் பண்ணிட்டான் இவ்வளோ நாள் அப்படின்னு சொல்லி புரிய வைக்க, நான் ரக்கல் மாதிரி ஓடிடணும்னு நினச்சியா அப்படின்லாம் சொல்லி பேச அவளுக்கு பிரசவ வழி வர அவங்க எல்லாத்தையும் விடுவிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதாகவும் இவளையும் கேங்கில் சேர ஒத்துக்க வச்சுட்டு குழந்தை பிறகுது இவங்களுக்கு முன்னாடி அலிஷியாவுக்கு பேர் விக்டோரியான்னு வைக்கிற அலிஷியா. ஏன்னா விக்டரியாவே இருக்கணுமா அந்த பிடிக்கி. பாத்ரூம் போய் கட்டிங் பிளேயர் எடுத்துக்கிறா, ஃபியூச்சரில் யூஸ் ஆகுன்னு. ப்ரொஃபஸர் இவளை வச்சு ஏதாவது பிரச்சனை ஆகிடுச்சுன்னா என்னன்னு சொல்லி அதுக்கு ஒரு பிளானை யோசிக்கிறான். இங்கே டோக்கியோக்கும் காந்தியாவுக்கும் சண்டை நடக்க டென்வர், மலினா, ரியோ எல்லாமே பிரிஞ்சிருக்காங்க. டோக்கியோட பழைய கதை, பிரசன்ட் கதை எல்லாம் மாறி மாறி காமிக்கிறாங்க. அவளோட வாழ்க்கையும் அழகான தருணங்களாக காமிச்சு அவளை எப்படி பெர்லின் பார்த்து ப்ரொஃபஸர்கிட்ட சொல்லி உள்ளே வர வச்ச எல்லாமே வருது. இங்கே சண்டை போட்டு டோக்கியோக்கு கால் கையில் ஏற்கனவே அடி. அங்கேருந்து தப்பிக்க ஏகப்பட்ட ஃப்ளோர்ஸ் இருக்க 5 குண்டு சராமாரியாக பாயுது டோக்கியோ மேலே. துடிக்கிறா. இது டென்வர் வாத்திட்ட சொல்ல அவன் பதற. ரியோ கீழே இருந்து தரையை உடச்சி அவளை காப்பாற்ற பார்க்குறான். ஆனால் முடியல. டோக்கியோ நீங்கள் வந்ததே போதும் அப்படின்னு சொல்லி எமோஷனலாக டென்வர், மலினா, ரியோவை எஸ்கேப் ஆக வைக்க அவளையே தியாகம் பண்ணுறான் நம்ம டோக்கியோ புள்ள. கடைசியாக கிச்சனில் டோக்கியோவை சுற்று போட்டுடுறாங்க காந்தியாவும் கேங் மெம்பர்ஸும். இப்போ கன் பாயிண்டில் வச்சு கடகடான்னு சுட டோக்கியோ உடம்புல கிரனேடும் இருக்க டோக்கியோ உட்பட காந்தியாவும் அவன் டீம் மெம்பர்ஸ் எல்லாம் வெடிக்கிறாங்க. சில பேர் அங்கங்கே தப்பிச்சிடுறாங்க. ஆனால் டோக்கியோ தப்பிச்சாலா? அதான் வாய்ப்பே இல்லை. இதுக்கப்புறம் யாரோட எங்களுக்கு கதை சொல்லுவா? எல்லோரும் மாட்டிப்பாங்களா, இல்லை யாராவது தப்பிப்பாங்களா, இல்லை வாத்தி ஒரு மாஸ்டர் பிளான் போடுவாப்லையா? இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம பார்ட் 2 வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். டோக்கியோ இருந்ததை யாருமே எதிர்பார்க்கல. மனசு வலிக்குது. ஹவ்வா இதுவும் ஒரு ஹார்ட் பிரேக் மூமெண்ட் தான். ஆனால் நம்ம மணி ஹெய்ஸ்டில் என்னவா நடக்கலாம். ஸோ காத்திருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் பிட்டு பாடா.